கல்வி விகடன் நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவோட வரிசையில உலகிலேயே பெரிய ரயில்வே சேவையில இன்னைக்கு இந்தியாவுமே ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது. 154 வருட வரலாறு வந்துட்டு நம்ம இந்தியன் ரயில்வேக்கு இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்தியால மட்டுமே 20,000 ட்ரெயின் வந்துட்டு இயங்கிட்டு இருக்குது. கோடிக்கணக்கான மக்கள் வந்துட்டு டெய்லியுமே பயணிச்சுட்டு இருக்காங்க. சுமார் பாத்தீங்கன்னா 12.53 லட்சம் பேர் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இந்தியன் ரயில்வேல. ஸோ இப்படி ஒரு தனித்துவம் கொண்ட ஒரு ரயில்வே துறையில வந்துட்டு நம்ம ஜாயின் பண்றதுக்கு என்ன மாதிரியான கோர்சஸ் இருக்குது, என்ன மாதிரியான இன்ஸ்டியூட் இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ரயில்வே எடுத்துக்கிட்டோம்னா நிறைய உற்பத்தி மையங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் லோகோ என்ஜின் வந்துட்டு தயாரிக்கிறாங்க. வாரணாசியில டீசல் லோகோ என்ஜின் தயாரிக்கிறாங்க. அதே போல சென்னை, பஞ்சாப், யூபியில பாத்தீங்க அப்படின்னா கோச் பேக்டரிஸ் எல்லாம் வந்துட்டு தயாரிக்கிறாங்க. இதை தவிர பாத்தீங்கன்னா ரயிலோட வீல்ஸ் எல்லாமே வந்துட்டு பெங்களூர்ல வந்துட்டு தயாரிக்கிறாங்க. ரயிலோட டிசைன் தொடர்பான இண்டஸ்ட்ரீஸ் பாத்தீங்கன்னா லக்னோல இருக்கு. ஸோ இந்த ரயில்வே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. இதனாலேயே ஒரு இது தனித்துவமான துறை அப்படின்னே சொல்லலாம். ரயில்வேவை பொறுத்த வரைக்கும் இதோட டெக்னாலஜிஸ்ங்கிறது வேற, மற்ற டிரான்ஸ்போர்ட்டோட டெக்னாலஜிஸ்ங்கிறது வேற. ஸோ பார்த்தீங்கன்னா ரயில்வே என்ன பண்றாங்கன்னா தொழில்நுட்ப வல்லுநர்களையும் நிர்வாகிகளையும் தேர்ந்தெடுக்கும் போது ஒன்ஸ் எம்ப்ளாயிஸ் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ஸ்கில்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு பயிற்சியை வழங்குறாங்க. ஸோ அதனால இந்தியன் ரயில்வேவே நிறைய இன்ஸ்டியூட்டை வந்துட்டு ரன் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ட்ரைனிங் சென்டர் வந்துட்டு ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இருக்குது. அதே போல இன்ஜினியரிங் ட்ரைனிங் சென்டர்னு சொல்லிட்டு கராக்பூர்ல ஒன்று இருக்குது. திருச்சியில பார்த்தீங்கன்னா ஜோனல் ட்ரைனிங் சென்டர் அப்படின்னு ஒன்று செயல்பட்டு வருது. ஸோ வந்துட்டு இந்தியா முழுவதுமே வந்துட்டு ஒரு 300க்கும் மேற்பட்ட பயிற்சி மற்றும் கல்வி நிறுவனங்களை இந்தியன் ரயில்வேவே நடத்திட்டு வராங்க. இந்திய ஆட்சி பணி, இந்திய வெளியுறவு பணி, இந்திய வனப்பணி மாதிரியே வந்துட்டு இந்தியன் ரயில்வே சர்வீஸ் ஆஃப் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல ஒரு ஹையர் கேடட் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி அமைப்பே வந்துட்டு இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 1997 இருந்து 2016 வரைக்குமே இது நடைமுறையில் இருந்துச்சு. +2 முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இந்த எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. ஸோ இதுல நேஷனல் லெவல்ல ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க. ரயில்வேல வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்துட்டு 20 பேருக்குமே வந்துட்டு ஸ்பெஷல் கிளாஸ் ரயில்வே அப்ரெண்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைனிங்கை வந்துட்டு சொல்லி தருவாங்க. ஸோ ஒன்ஸ் இதை வந்துட்டு அவங்க முடிச்சதுக்கு அப்புறமே அடிஷனல் டிவிஷனல் ரயில்வே மேனேஜர் அப்படிங்கிற போஸ்ட்லையும் டிவிஷனல் ரயில்வே மேனேஜர் அப்படிங்கிற போஸ்ட்லயும் வந்துட்டு வேலைக்கு வந்துட்டு ஜாயின் பண்ண வைப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 2016 வரைக்குமே இது நடைமுறையில் இருந்துச்சு. 2016க்கு அப்புறமா கவர்மெண்ட் வந்துட்டு இந்த எக்ஸாம்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ 2018ல பார்த்தீங்கன்னா நேஷனல் ரயில் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஸ்டியூட்னு இந்தியன் ரயில்வேவே ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ 2022ல பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியாக மாற்றுறாங்க. மாற்றினதுக்கப்புறம் அதோட நேமையும் சேஞ்ச் பண்ணுறாங்க. அதாவது கதி சக்தி விஸ்வவித்யாலயா அப்படின்னு மாற்றுறாங்க. தமிழகத்திலேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஸ்டியூட்ல என்ன மாதிரியான கோர்சஸ்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா B.Tech இன் சிவில் இன்ஜினியரிங், B.Tech இன் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், B.Tech இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், B.Tech இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு இந்த கோர்சஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இந்த கோர்சஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரயில்வே இன்ஜினியரிங்கும் இருக்கும். இதை தவிர்த்து அந்த இன்ஸ்டியூட்ல வேற என்ன கோர்சஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா MBAல வந்துட்டு லாஜிஸ்டிக் அண்ட் சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் இருக்குது. அதே போல MBA டிரான்ஸ்போர்ட் எக்கனாமிக்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற கோர்ஸுமே இருக்குது. இதை தவிர பார்த்தீங்கன்னா BBA டிரான்ஸ்போர்ட்டேஷன் மேனேஜ்மெண்ட், BSc டிரான்ஸ்போர்ட்டேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற கோர்சஸுமே இந்த இன்ஸ்டியூட்ல இருக்கு. ஸோ இந்த கதி சக்தி விஸ்வவித்யாலயா இன்ஸ்டியூட்ல நீங்க வந்துட்டு B.Tech ஜாயின் பண்ணோம் அப்படின்னா JEE அதாவது ஜாயின்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட மெயின் வந்துட்டு நீங்க கிளியர் பண்ணி இருந்திருக்கணும். +2ல வந்துட்டு மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில நீங்க 75% வந்துட்டு மார்க் வச்சிருக்கணும். ஸோ இப்படி இருந்தா நீங்க B.Tech கோர்சஸ்ல வந்துட்டு ஜாயின் பண்ணலாம். ஸோ இதே இன்ஸ்டியூட்ல நீங்க MBA ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நீங்க வந்துட்டு CAT-MAT அதாவது காமன் ஆப்டிடியூட் டெஸ்ட் அண்ட் வந்துட்டு மேனேஜ்மெண்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்னு இந்த ரெண்டும் வந்துட்டு கிளியர் பண்ணியிருக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று கிளியர் பண்ணி நீங்க ரேங்க் இருந்தாவே இந்த MBA கோர்சஸ்ல இந்த இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க வந்துட்டு அதே இன்ஸ்டியூட்ல வந்துட்டு நீங்க BBA, BSc வந்துட்டு கோர்சஸ் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு CUET அதாவது காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வந்துட்டு நீங்க கிளியர் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த கோர்சஸுக்கு நீங்க இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணியிருந்தாலுமே ஃபைனலா பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரயில்வேவை பொறுத்த வரைக்குமே இது வந்துட்டு ஒரு லாஜிஸ்டிக் டிபார்ட்மெண்ட். ஸோ ஏராளமான தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்துட்டு இப்போ தேவைப்படுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரயில்வே ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இந்த கோர்ஸ் எல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு அதிக அளவில் இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிங்க. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு கல்வி விகடனை ஃபாலோ பண்ணுங்க.